தரையில் வளர்த்திங்கன்னா மாதம் குளிப்பாட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த ஒரு அடிக்கு மண்ணை எடுத்துட்டு வேறு மண்ணை புதுசாக கொண்டாந்து போட்டு பண்ணணும். டெய்லி கூட்டணும். ப்ளீச்சிங் பவுடர் போகணும். இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வேலை கொஞ்சம் கூட சார். ரெண்டாவது மழை காலம் வெயில் காலத்துக்கு வெயில் காலம் கூட பிரச்சனை இல்லை, மழை காலத்தில் ரொம்ப சிரமப்படும். அதனால தான் நம்ம இந்த கொட்டில் முறை பெஸ்ட்டு. ஸ்டார்டிங்கில் பண வசதியிலலாம் கூட 1 வருஷம் 2 வருஷம் வரையும் அந்த மாதிரி வளர்க்கலாம். அதுலேருந்து வருமானத்தை பார்த்ததுக்கு பிறகு கூட கொஞ்சம் கொட்டில் முறையில் மாறினாங்கன்னா நல்லது. இது என்னுடைய அட்வைஸ் சார். வணக்கம் நண்பர்களே, பிரீடர்ஸ் மீட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். வணக்கம் திரு முருகையா சார். வணக்கம் சார். அதாவது நாம் இருக்கும் பண்ணை பேர் பார்த்தீங்கன்னா கிரீன் வாலி ஃபார்ம், புத்தாம்பூர் கிராமம், புதுக்கோட்டை தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம். அதாவது சார், இதற்கு முன்னாடி ஒரு தெளிவான ஒரு புரிதல் சொன்னீங்க, ஆடு வளர்ப்பு தொழிலை எதுக்கு தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் சரி, அந்த வீடியோ பார்த்தாச்சு, புரிஞ்சுது. இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில அடிப்படை தேவைகள்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி உங்களுடைய அனுபவங்கள். அடுத்தது, இந்த ஆடு வளர்ப்பு ஆரம்பித்த எத்தனாவது மாதத்துலேருந்து நமக்கு ஒரு வருமானம் வரும், அப்போ அந்த மாதம் வரலையும் நம்ம எப்படி தினசரி செலவுகளை மேனேஜ் பண்ணுறோம், நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி பண்ணினீங்க, இப்போ உங்களுடைய 7 ஆண்டு அனுபவத்தில் வேறு எப்படி இதை மாற்றிருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இதை பற்றி நண்பர்களுக்கு சொல்லும்போது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் சார். சரி சார். இல்லை சார், நம்ம ஆட்டு பண்ண போகிற முடிவாயிருச்சுன்னா மேக்ஸிமம் சொந்த விவசாயம் நல்லா இருக்கணும் சார். ஷெட்டு போகிறதுக்கு சொந்த நிலம் இருக்கணும் சார். அப்படி இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லை, எனக்கு விவசாய நிலம் இல்லை, ஸோ ஆனால் ஷெட்டு போட இடம் இருக்குன்னா கூட பண்ணலாம். நீங்கள் ஷெட்டை மட்டும் ஆடு கொட்டையை மட்டும் நம்ம சொந்த இடத்துல போட்டுட்டு தீவனம் போடுறது கூட ரிலீஸுக்கு எடுத்து கூட பண்ணிக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் நமக்கு ஆனால் ஷெட்டு இருக்கிறது மட்டும் நம்ம சொந்த இடமா இருக்கணும் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய அட்வைஸ் பார்த்திங்கன்னா, எடுத்தோடனே பெரிய ஸ்கேலில் பண்ணாமல் கொட்டில் முறையிலையும் வளர்க்கலாம். இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு இப்போ என்ன இப்போதைக்கு பணம் இல்லை, கொஞ்சம் ஒரு 2 வருஷம் சென்று நான் ஷெட்டு போட்டுக்கிறேன் கூட பண்ணலாம். நீங்கள் தரையில் கூட ஷெட் பொதுவாக வெயிலையும் மழையிலையும் ஆடு நனையக்கூடாது. அதுக்காக ஷெட்டு போட்டுக்கிட்டு தரையில் கூட சிம்பிளாக ஒரு 30 ஆடு இல்லை 20 ஆடு ஒரு மேல் வாங்கிட்டு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்னும் அவங்க வீட்டு ஆளுகளே இப்போ 20-30 ஆடுக்குன்னா எக்ஸ்ட்ராலாம் ஆள் தேவையில்லை. அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபே பார்த்துட்டு அது விவசாயத்தையும் பார்த்துட்டு இப்படி பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மிச்சம். தேவையான அளவு இப்போ ஒரு 30 ஆடு வச்சு பண்ணுறாங்கன்னு வைங்களேன், மிஞ்சி போனால். ஆனால் அது என்ன ஒன்று, மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அடர் தீவனத்துக்கு மட்டும்தான் அவங்களுக்கு காசு தேவைப்பட போகுது. அது அவங்களுக்கு மேற்கொண்டு விவசாயம் மற்ற விவசாயத்தில் வருமானம் வருது அப்படின்னா இதை அவங்க பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை ஒரு 50 ஆடு வச்சுன்னு ஒரு ஆட்டு தான் பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் எடுத்தோடனே ஸ்டார்டிங்லேயே ஏதாவது ஆடு அதோட எக்ஸ்ட்ரா ஒரு நாட்டுக்கோழியோ இல்லை 2 பசுமாடோ வாங்கி வச்சு பண்ணிங்க அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா உள்ள செலவுக்கு அதில் உள்ள வருமானத்தை வச்சு பார்த்துக்கலாம். இல்லை என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஆடு மெயின்டெனன்ஸ் காசு இருக்குல்ல, உங்கள்கிட்ட பண வசதி இருக்குது. ஏன்னா ஒரு ஆட்டு பண்ண வைக்க போகிறீங்கன்னா ஒன்று ஷெட்டுக்கு ஒரு செலவு, அதுக்கப்புறம் ஆடு வாங்குறதுக்கு ஒரு செலவு, அதுக்கப்புறம் ரன்னிங் காஸ்ட்டு, அதுக்கு நம்ம எவ்வளோ ஆடு வாங்க போகிறோமோ அதை பொறுத்து தான். இப்போ 30 ஆடுன்னு ஆள் தேவையில்லை, ஒரு 50 ஆடு வச்சு ஆரம்பிக்க போகிறோன்னா நிச்சயமாக ஒரு ஆளை போடணும். அதுக்கு என்ன சம்பளம் எல்லாத்தையும் ஒரு திட்டத்தை வகுத்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போது இன்னும் அப்படி பண்ணிங்கன்னா வைங்களேன், இல்லை ஒரு ஆளை போட்டு பண்ணுறப்போ அதோடு சேர்த்து கூட்டு பண்ண மாதிரியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிம்பிளாக ஒரு 50 நாட்டுக்கோழி அதோட சேர்த்து மாதிரி. ஏன் நாட்டுக்கோழி வாங்கணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் எப்படி பார்த்தாலும் தீவனம் ஆட்டுக்கு போடுறீங்க, பசு தீவனம் போடுங்க, அடை தீவனம் போடுங்க, எல்லாமே வேஸ்ட் ஆகி கீழே கொட்டும். நீங்கள் பார்க்கலாம், என்னோடய கோழி ஃபுல்லாகவே கீழே தான் நிற்கும். அது போகிற வேஸ்டேஜ் ஃபுல்லாக நம்ம அதுக்கு சாப்பிட்றோம். நம்ம அதுக்குன்னு தனியாக ஒன்றும் செலவு பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி தான் மாடுக்கு பார்த்திங்கன்னா இதில் போகிற புல்லெல்லாம் இதில் சில இது முத்தி போயிருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை அள்ளி கொண்டா பசுமாட்டு போட்டிங்கன்னா அது சாப்பிடும். ஸோ ஒன்று சார்ந்த ஒன்று இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு, ஏன்னா இது குறைச்சல மினிமம் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணையை பொறுத்தவரை என்னோடய அனுபவத்தில் 1.5 வருஷம் ஆகும் நீங்கள் அதில் ரிட்டர்ன் பார்க்குறதுக்கு. அதுவரை 1.5 வருஷம் வரையும் நீங்கள் பண்ணை ரன் பண்ணணும், ஆர்டர் பண்ணி வாங்கணும். அந்த ரன்னிங் காஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக போகும். பட் நான் என்ன பண்ணேன், ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி பண்ணலை. எனக்கு அந்த மாதிரி ஆட்டு பண்ணையை மட்டும் தான் வச்சு பண்ணேன். அதுக்கப்புறம் 2 வருஷம் 3 வருஷம் போனதுக்கப்புறம் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம வெளியில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் இதையும் நான் முடிவு பண்ணேன். அதுக்கப்புறம் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எருமை மாடு வச்சுருந்தேன். இதை சார்ந்து நல்லா தான் இருந்தது. பட் தீவனம் அதுக்கு வைக்கோல் அதிகமாக டிமாண்டுக்கு கிடைக்கல. அதனால் நான் அதை விற்றுட்டு இப்போ பசுமாடை வச்சு பண்ணியிருக்கேன். ஒரு 5 பசுமாடு இருக்குது, ஒரு 4 நாட்டுக்கோழி இருக்குது. அதை வச்சு இப்போ போயிட்டுருக்கு சார். அதாவது சார், நீங்கள் ஆரம்பிக்கும் போது, அதாவது 7 ஆண்டுக்கு முன்னாடி எத்தனை சதுரடி அளவில் நீங்கள் கொட்டகை ஆரம்பிச்சிங்க? எடுத்த உடனே பரனுக்கு போனீங்களா, இல்லை தரையில் வச்சு வளர்த்து பார்த்தீங்களா? அதை பற்றி சொல்லுங்களேன். நான் எப்படி முடிவு பண்ணேன், நான் தான் முன்னாடியே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன்.
6 மாதம் எல்லா ஃபார்முக்கு போனேன் வந்தேன். அப்போ என்னென்னா நான் ஸ்டார்டிங்கில் தலைச்சேரி தான் ப்ரீடிங்கை பண்ண போகிற முடிவு பண்ணிட்டேன், அவங்க ஃபீட்பேக் கேட்டுட்டு. அப்போ தமிழ்நாடுக்குள்ளே நம்ம விசாரித்தேன், எங்கேயுமே எனக்கு வந்து ப்ரீடிங்காக தாயோட கிடைக்கல எனக்கு அந்த டயத்தில். அப்போ நான் என்ன பிளான் பண்ணேன்னா, நம்ம புதுக்கோட்டையில் இருக்கோம், இங்கிட்ட ஒரு 4-5 டிஸ்ட்ரிக் கவர் பண்ணி நம்ம ப்ரீடிங் வளர்த்து நம்ம விற்கலாங்கிற எய்மில் எடுத்தோன்னே கொஞ்சம் ஷெட்டு மட்டும் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டேன் சார். பட் ஆடு கம்மியாக தான் வாங்கினேன். ஆரம்பிக்கும் போது இதனுடைய சதுரடி எவ்வளோ சார்? இந்த கொட்டைக்கு தான் 50 அடி நீங்களும் 50 அடி 2500 சதுரடி. சரிங்க, இது வந்து முதல் ஷெட்டு. முதல் ஷெட்டு இந்த ஷெட்டு தான் 2500 ஷெட்டாக போட்டுக்கிட்டோம். சரி. பட் ப்ரெஷ் கட்டு ஒன்று வாங்கிட்டோம். இதெல்லாம் பேஸ்க்கு அடிப்படை பண்ணி தான் ஆகணும். பட் ஆடில் மட்டும் இப்போ 2500 ஸ்கொயர் ஃபீட் மினிமம் ஒரு 200 ஆடு அதில் வளர்க்கலாம். பட் 200 ஆடு வாங்கலை, ஷெட்டு மட்டும் தான் போட்டுக்கிட்டோம். பட் 50 ஆடு மட்டும் வாங்கணும். வாங்கி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 2 வருஷம் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை வந்துச்சு, சரி டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஓரளவு நானே கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு டெக்னிக்கல் அட்வைசராக டாக்டரை வச்சு தான் எல்லாமே பண்ணோம். அதுக்கப்புறம் அவரே எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாரு, எப்படி என்ன மாதிரி டிசீஸ் வரும், என்ன மாதிரி ஊசி போடணும், எல்லாமே கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் 1 இயர் வரை அவர் பண்ணார். அதுக்கப்புறம் எல்லாமே நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரிங்க சார், அதாவது 7 வருடம்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து மரத்தில் தான் நீங்கள் வந்து பரன் போட்டிருக்கிறீங்க. இதில் எதுவும் பெருசாக பராமரிப்பு இருக்குங்களா? மரத்தை பொறுத்தவரை அப்படி இல்லை சார். புதுசாக ஒரு மரத்தில் விட்டு, ஏன்னா நான் பண்ணுறப்போ அந்தளவு பிளாஸ்டிக் இப்போ வந்துருக்கு ஹைடெக் பிளாஸ்டிக் பிளாட்ஃபார்ம்லாம். அப்போதைக்கு வந்து ரொம்ப ரேராக இருந்தது. அப்போயே சொன்னாங்க பண்ணலான்ட்டு. எனக்கு எடுத்தோன்னே அதிகம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எனக்கு இஷ்டம் இல்லை சார். ஏன்னா நான் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கல்லுக்காலம் சீப்பாக கிடைக்கும். யூக்கல்பிட்டஸ் மரம் புதுக்கோட்டையில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நான் கம்ப்ளீட்டாக எல்லாமே மரத்தில் தான் சார் போட்டேன். யூக்கல்பிட்டஸ் தான் ஆர்எஸ்பத்தியில் தான் போட்டது. சரி சார், 7 வருடத்துக்கு முன்னாடி இந்த 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பரன் மேலே வந்து ரூஃபிங்கோட இந்த கல்லோடு சேர்த்து என்ன செலவாச்சு? இன்றைய காலத்தில் இந்த 2500 சதுரடிக்கு இதே போல் ஒரு செட்டப் பண்ணோம்னா என்ன சார் ஒரு தோராயமாக ஒரு செலவு வரும்? சார் நான் அன்னைக்கு செலவு சார் கம்ப்ளீட்டாக A to Z ஃப்ளமிங் ஒர்க் எலக்ட்ரிக் ஒர்க்கில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 300 ரூபா வந்தது சார். சரி, அப்போ பண்ணப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 300 ரூபா வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இதுவே கிட்டத்தட்ட 7.5 லட்ச ரூபா சொல்கிறீங்க. ஆமாம். சரி சார், ஆமாம். இன்றைக்கி இதே அளவில் நம்மளால் போட முடியுங்களா? போட முடியும்னா இன்றைய காஸ்ட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும் சார். 350 ரூபா வரும். சரி, மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 1 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முதலீடு எப்போ சார் நம்ம எடுப்போம்? ஒரு பக்கம் ஷெட்டுக்குன்னு முதலீடு, ஒரு பக்கம் ஆட்டுக்குன்னு முதலீடு, இதை எப்போ சார் நம்ம எடுப்போம்? இந்த முதலீடை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4-5 வருஷம் ஆகும் சார். நீங்கள் இதுவரையிலையும் முதலீடு உங்களுடைய கம்ப்ளீட் ஆட்டில் இன்வெஸ்ட் பண்ணனதும் இந்த ஷெட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணனதையும் நீங்கள் முதலீடு எடுத்துட்டிங்களா 7 வருட அனுபவத்தில்? இல்லை சார், இன்னும் ஷெட்டுக்குள்ளே முதலீடு இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா 3 வருஷம் வரையுமே நாங்கள் வந்து எந்த பிஸ்னஸும் பண்ணல. 50 தாயாடு தான் வாங்கினோம். சரி, அது தெரிஞ்சுட்டு ஒரு 1 இயர்லேயே இன்னொரு 100 ஆடு தாயாடை வாங்கி நான் பண்ணியிருந்துருக்கலாம். அந்த மைண்டுக்கு நான் போகலை. நான் இது வரையும் 50 ஆடு தாயாடை வச்சுக்கிட்டு எதையுமே ஃபீமேல் ஃபுல்லாக விற்காமல் மேல் மட்டும் தான் விற்றுக்கிட்டு இருந்தோம். விற்றுட்டு அதை வச்சு தான் டெவலப் பண்ணி இன்னும் அந்த 7 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இது வரையும் ஒரு 1200 ஆடு விற்றுருக்கோம். இந்த 50 தாயாடு மட்டும் வச்சுட்டு இப்போ கரண்டில் ஒரு 350-400 கிட்டே இருக்குது. ஸோ அந்த 3 வருஷம் கேப்பு நாங்கள் எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ணாமல் விட்டதுனால வந்து நாங்கள் லேட்டாக ரிட்டர்னை பார்த்துட்ருக்கோம். ஒரு வருஷம் அதை பற்றி புரிஞ்ச உடனேயே இன்னொரு 100 ஆடை தாயாடை வாங்கி நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நான் 4 வருஷத்துல இந்த ரிட்டர்ன்லாம் எடுத்துருப்போம். இன்னொரு ஷெட்டு போட்டிருக்கீங்க இல்லையா சார், அதனுடைய நீளம் அகலம் சொல்ல முடியுங்களா? அதோட நீள அகலம் வந்து 50 அடி அகலம் சார், 90 அடி நீளம். மொத்தம் அது வந்து 4500 ஸ்கொயர் ஃபீட். 4500 சதுரடி. ஆமாம். ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக இந்த ஷெட்டுக்குள்ளேயே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறீங்க. இப்போ உங்களுடைய தாயாடு இந்த குட்டிகளுடைய டோட்டல் வேல்யூ இன்றைய தேதியில் என்ன சார் இருக்கும்? டோட்டல் வேல்யூங்கிறீங்களா? டோட்டல் வேல்யூ இப்போ ஸ்டாக் இருக்கிறது. ஆமாம், ஸ்டாக் இருக்கிறது தாயாடு ஒரு 120 இருக்குது சார். சரி, ஆமாம். அது மீடியமாக ஒரு பொடி குட்டியே ஒரு 80 இருக்கும். அது 3 மாத குட்டி 4 மாத குட்டிங்க. பாக்கி ஆவரேஜ் எல்லாமே ஒரு 18-20 கிலோவில் இருக்குது சார். பட் டிவைட் பண்ணி பாருங்கள், ஆவரேஜ் ஒரு 300 வைங்களே. ஆவரேஜ் ஒரு பெரிய ஆடு இதெல்லாம் சேர்த்து ஒரு 8000 ரூபா வச்சாலும் 24 லட்சம். அந்த 80 குட்டி இருக்குது, ஒரு 30 லேக்ஸ்ட்டு இருக்கும். அந்த அசட்டு இதில் இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதிலேருந்து எடுத்த மாதிரி தான் இருக்கும் அர்த்தம். நீங்கள் வந்து உங்களுடைய தாயாடையும் நீங்கள் அசட்டாக தானே நீங்கள் பார்க்கணும். அப்படிங்கும்போது இதிலிருந்து நான் அதாவது அப்படின்னு சொல்ல முடியாது. பொருள் இருந்தாலும் அதுலேயே நம்ம ரிட்டர்ன் எடுக்கிறது தானே நம்ம சொல்ல முடியும். கரெக்ட், இது நம்மளுடைய அசட்டு தானே சார். நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் போடுறோன்னா அந்த வட்டி தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த முதலீடு ஒன்று இருக்கு இல்லையா, இது வந்து டிப்ரிசியேஷன் ஆகும். இருந்தாலும் அந்தளவுக்கு ஃபுல்லாக ஜீரோ ஆகாது இல்லைங்களா. ஸோ அதனால் சொல்கிறேன். நீங்கள் ஆடு வாங்கும்போது எப்படிப்பட்ட ஆடுகளை சார் நீங்கள் வாங்குனீங்க? அதாவது தாயாடுகளை தேர்ந்தெடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நீங்கள் வாங்கும்போது எப்படி வந்து அதாவது 2 ஈத்து 3 ஈத்து போட்ட ஆடு வாங்குனீங்களா இல்லை குட்டிகளாக வாங்குனீங்களா? சார் நான் அதான் சொன்னேன்ல, நான் வந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு
மற்றோட ஃபார்மர்ஸ் ஃபீட்பேக்கை பார்த்துட்டு தான் சார் நான் போய் பண்ணேன். நான் வந்து நேராக கேரளாவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். நான் கேரளா போகல, ஒரு புரோக்கரை வச்சு வாங்கி கொடுமுடியில் போய் நான் ஏற்றிட்டு வந்தேன். நான் அவர்கிட்ட தெளிவாக சொன்னேன், 4 பல் மொத்தம் 50 ஆடுமே 4 பல்லில் 10 ஆடு, 2 பல்லில் 10 ஆடு, 6 பல்லில் 10 ஆடு, பிரிவையில் தலைச்ச பிரிவுன்னு சொல்லுவோம், அதில் 10 ஆடு, இந்த மாதிரி எல்லாத்துலையும் கலந்து வாங்கினேன். கலந்து வாங்கினதுனால சில செனையாடாவும் கேட்டேன், எல்லாமே கொடுத்தாங்க. வந்து 2 வந்து இப்போ அன்னைக்கு வந்தால் இறக்குற அன்னைக்கு ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு. ஏன்னா வெறும் பிரிவே வாங்கினோன்னு வைங்களேன், அதை மேட்டிங் விட்டு அதுக்கப்புறம் குட்டி போடவே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆகிடும், போர் அடிச்சிடும். நம்ம இந்த மாதிரி கலப்பினமாக வாங்குறப்போ உங்களுக்கு நமக்கு பார்த்த உடனே நம்ம அந்த குட்டியை பார்க்குறப்போ அது சந்தோஷமாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பட்ஜெட்டை பார்ப்பாங்க. ஒரு புருவை வாங்கினோமா, அது இவ்வளோ தானே 20 கிலோவில் இருக்குன்னா 8000 ரூபா தான். இதே நம்ம 80-40 கிலோ ஆட்டை வாங்கினோம்னா நாங்கள் 16,000 ரூபா வரும், ரேட்டு கூட வருமே. பட் எல்லாமே ஒன்றா தான் வரும். இதை 1 இயர் வளர்த்து அந்த ஸ்டேஜ் கொண்டு வரதுக்கு அதுக்கு கனெக்ட் பண்ண செலவு ஒன்றாயிடும். இருந்தாலும் வந்து அந்த மாதிரி மிக்ஸ் கலப்பணம் பார்க்குறப்போ நான் வந்து எல்லாமே கலந்து தான் சார் வாங்கினேன். 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு எல்லாம் இருப்பேன். சரி சார், அதாவது ஆட்டுக்கு தீனி போட்டால் வளர்ந்துடும், அதிலிருந்து அனுபவத்தை கற்றுக்கலாங்கிறது ஒரு பக்கம். அதையும் தாண்டி நம்மளுடைய அரசாங்கம் வந்து கால்நடை துறையில் இலவச பயிற்சியே கொடுக்குது. அந்த பயிற்சிங்கிறது நீங்கள் அவசியமாக பார்க்குறீங்களா, எப்படி சார்? நிச்சயமாக சார், நானே 2 பயிற்சி அட்டம் இருக்குது. கால்நடை மண்டல ஆராய்ச்சி புதுக்கோட்டையில் இருக்குது சார். சரி, அங்கே பயிற்சி கொடுத்தாங்க 1 வாரம். நானும் இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் போனேன், சர்டிஃபிகேட்டும் தந்தாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நமக்கு லோனுங்கன்னு வாங்கினாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 2வது நம்ம இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் மூலியமாக ஆடு வளர்ப்புக்கிட்ட ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அங்கேயும் போய் பயிற்சி பெற்றேன் சார். சரி, அவசியம். ஏன்னா நம்ம என்ன தான் இருந்தாலும் அவங்க டாக்டர் சொந்தக்கிறப்ப இந்த நோய் பிரச்சனை சில ஓரளவு அவங்களுக்கு தியரியாக உள்ள நமக்கு சொல்லுவாங்க. அது ஏதோ நமக்கு தெரிஞ்ச 10% நாங்கள் போனதுனால எனக்கு தெரிஞ்சது. கண்டிப்பாக அதுக்கப்புறம் நம்ம அனுபவத்தில் வர்றது வேறு, தியரியை தெரிஞ்சுக்கிறது வேறு. அவசியம் அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி யாரும் போகணும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரைனிங் போனாலும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரி சார், அதாவது இந்த ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஷெட்டு போட்டிங்க, அதுக்கப்புறம் ஆடு வாங்குறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த தீவனம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை எப்படி நீங்கள் உலர் தீவனம்லாம் வெளியில் வாங்கி எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணுறீங்க? இல்லை மரவகை தீவனத்தை வந்து ஏற்கனவே நீங்கள் பயிரிட்டீங்களா? எத்தனை நாளைக்கு முன்னாடி அதெல்லாம் பிளான் பண்ணீங்க? அந்த திட்டமிடலும் அவசியம் இல்லைங்களா? இப்போ பணம் இருக்குது, கொட்டகை போட்டாச்சு, ஆட்டை வாங்கிட்டு வந்து விட்டுட்டோம்னா நம்மளால் முடிஞ்சது கலப்பு தீவனம் மட்டும்தான். அப்படி கலப்பு தீவனத்தை மட்டுமே போட்டு பண்ண முடியுமான்னா பண்ணலாம், நிறைய செலவாகும். கண்டிப்பாக பசுந்தீவனம் உலர் தீவனங்கிறது அவசியம். அதை பற்றி அந்த திட்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். கண்டிப்பாக சார். இன்னும் சார், ஒருத்தர் ஆட்டு பண்ண தான் வைக்க போகணும் முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா ஃபஸ்ட்டு தீவனத்தை ஃபஸ்ட்டு போடணும் சார். ஏன்னா முதல் அறுவடை வந்து மினிமம் 3 மாதம் ஆகும். அது தீவனம் மரப்பயிர்லேருந்து எல்லாமே. இன்னும் மரப்பயிர் இன்னும் ஒரு அட்வான்ஸாக போட்டணும். பசுந்தீவனம் மட்டும் கரெக்டாக முடிவு பண்ண ஆடுவாங்க 3 மாதம் இருக்குது. ஏன்னா தீவனத்தை போட்டுவிட்டு ஷெட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது 1 மாதம் 2 மாதம் போகும். ஏன்னா 2யும் ஒரே டயத்தில் பிளான் பண்ணால் தான் இது ஷெட் ஒர்க் முடிஞ்ச உடனே தீவனம் கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக ஆடு பர்ச்சேஸ் பண்ணுறது தான் இருக்கும். நீங்கள் இல்லை தீவனத்தை போட்டுட்டு அதுக்கு ஆடு வாங்க 4 மாதம் ஆகி போச்சுன்னா தீவனம் வளர்ந்து சும்மா நிற்க முத்தி போயிடும், அது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ பிளானிங்கிறது கரெக்டாக இருக்கும். பண்ண தான் வைக்க போகிறோம் அப்படின்னா பசுந்தீவனத்தையும் போட்டுறணும். இல்லை மரப்பயிரும் போடலாம், போட்டிங்கன்னா அது கொஞ்சம் லேட்டாக வரும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு 4-5 மாதத்துக்கு பண்ண ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி மரப்பயிர்கள்லாம் போட்டலாம். மல்பெரி, அகத்தி இதெல்லாமே ஒரு 6 மாதம் முன்னாடி போட்டலாம். பசுந்தீவனத்தை 3 மாதத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் ஷெட் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ணால் தான் ஆல்மோஸ்ட் 2 ஒன்றா முடியும் தருவாயில் பசுந்தீவனமும் கரெக்டாக அந்த 3 மாதத்தில் வந்துடும். ஷெட் ஒர்க்கு ஒரு 2 மாதத்தில் முடிஞ்சால் கூட பசுந்தீவனம் ஒரு வந்தோடனே நீங்கள் போய் ஆடு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஈவனாக இருக்கும். இதில் ஏதாவது சொதப்பல் இருந்தாலும் சிக்கலாகி போயிடும். ஒன்று நீங்கள் பசுந்தீவனம் போட்டுட்டு செட்டு போடாமல் இருந்து ஆடு வாங்கிட்டு வந்து எங்கே விட முடியும்? அது மாதிரி பிளானிங்கிறது திட்டங்கிறது கரெக்டாக இருக்கணும் சார். சரி சார், அதாவது இந்த கொட்டகை பார்த்தீங்கன்னா நீங்கள் 2500 சதுரடின்னு சொன்னீங்க. ஆனால் மேற்கூரைன்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்க மாட்டுக்கு. ஆடுகள் வந்து இப்போ வெயிலில் நிற்கிது. இந்த வெயிலுங்கிறது அவசியமா? அதை பற்றி சொல்லுங்கள் சார். நிச்சயமாக, அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க சூரிய ஒளி நிச்சயமாக விட்டமின் டி அதுக்கு அவசியம் தேவைப்படுது. ஏன்னா நாங்கள் வந்து 24 ஹவர்ஸ் நாங்கள் மேய்க்க ஓட்டுறதில்ல. இப்போ நார்மலாக நேச்சராக மேய்க்க ஓட்ட ஆடுகளுக்கு விட்டமின் டி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதே ஆடுகளுக்கு சில பண்ணைகள் ஃபுல்லாக க்ளோஸ்லேயே வச்சுருப்பாங்க. நிச்சயமாக அந்த விட்டமின் டி கிடைக்காதனால பல அதுகளால் நோய்கள்லாம் வரும். நான் அதனால தான் பிளாட்ஃபார்மே எக்ஸ்ட்ரா இங்கிட்ட ஒரு 8 அடிக்கு வைத்து அது தேவைன்னா நீங்கள் பார்க்கலாம். சூரிய ஒளி தேவைன்னா வெளியில் வந்து படுத்துக்கிறோம், தேவை நேரத்தில் நிழலில் போய் இருந்துக்கிறோம். நிச்சயமாக அதனால தான் சார் எக்ஸ்ட்ரா 2500 ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் கேட்ட கரெக்டு தான். எக்ஸ்ட்ரா வந்து இதில் 2500 1000 ஸ்கொயர் ஃபீட்னா சூரிய ஒளிக்காக எக்ஸ்ட்ரா இருக்குது சார். கண்டிப்பாக. அதாவது சார், நம்ம முன்னோர்கள்லாம் ஆடு வளர்க்கும் போது கிடையாடுகள், அதாவது எப்படின்னா விவசாய நிலத்தில் போயிட்டு சுற்றிலும் ஃபென்சிங் மாதிரி பண்ணி அப்படி தான் வளர்த்தாங்க. பனிலையும் சரி, மழை வெயில் எல்லாத்தையும் தாங்கி தான் வளர்ந்தது. இப்போ நம்ம வந்து ஒரு மேற்கூரை மட்டும் அமைச்சு தரையிலே வளர்க்கலாம் இல்லைங்களா? ஆடு வந்து பரணா கேட்டது, நம்ம தான் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம மாற்றிருக்கோம்.
அப்படிங்கும்போது அப்படி தரையில் வளர்க்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க? ஏன் டைரெக்டாக வந்து நீங்கள் பரனுக்கு போனீங்க? நார்மலாக தரையிலே வளர்க்கலாம் சார். நானும் இப்போ தரையில் வளர்க்கலாம் தான் சொல்கிறேன், வேணாம்லாம் சொல்ல. என்ன கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கூட வரும். இப்போ தரையில் 24 ஹவர்ஸ் இந்த மாதிரி முறையிலே வளர்க்கலாம். மிஞ்சி போனால் 1 வருஷம், அதிகபட்சம் 2 வருஷம், 24 ஹவர்ஸ். ஏன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து 100 ஆடு வளர்க்கலாம் அப்படின்னா ஒரு 50 ஆடு மட்டும் உள்ளே வளர்க்கலாம். இப்போ பகலில் ஒரு பக்கமும் நைட்டில் ஒரு பக்கமும் தரையில் வளர்க்கலாம். பட் என்ன ஒன்று 24 ஹவர்ஸ் வெளியில் ஓட்ட போகிறதில்ல. அதோட கழிவு ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே தான் சார் போகும் பட்சத்தில் உள்ள வைரஸ் ஃபார்ம் ஆகி சில கிருமிகள்லாம் வந்து நிறைய வருது சார். அதாவது தெள்ளு பூச்சி, உண்ணிலிருந்து எல்லா பிரச்சனையும் அடுத்தது. மழை காலத்தில் யூரின் வந்து கீழே போகாது, அந்த ஈரத்திலே படுத்திருக்கும். உள்ள வரும், தேங்கி நிற்கும். ஆடு வந்து ஈரத்தில் படுக்க விரும்பாது, அப்போ நின்றுக்கிட்டே தான் இருக்கும். பல பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனைகள் வரும். இப்போ இந்த கொட்டில் முறையில் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு இதுலேயும் வரும் உன்னிப்பேன்னு அந்த கேப்பில் இருந்து வரும். அது 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியும் புட்டெக்ஸ் போட்டு குளிப்பாட்டி ஆட்டை குளிப்பாட்டிக்கலாம். அப்படி தரையில் வளர்த்திங்கன்னா மாதம் குளிப்பாட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த ஒரு அடிக்கு மண்ணை எடுத்துட்டு வேறு மண்ணை புதுசாக கொண்டாந்து போட்டு பண்ணணும். டெய்லி கூட்டணும். ப்ளீச்சிங் பவுடர் போகணும். இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வேலை கொஞ்சம் கூட சார். ரெண்டாவது மழை காலம், வெயில் காலத்துக்கு வெயில் காலம் கூட பிரச்சனை இல்லை, மழை காலத்தில் ரொம்ப சிரமப்படும். அதனால தான் நம்ம இந்த கொட்டில் முறை பெஸ்ட்டு. ஸ்டார்டிங்கில் பண வசதியிலலாம் கூட 1 வருஷம் 2 வருஷம் வரையும் அந்த மாதிரி வளர்க்கலாம். அதுலேருந்து வருமானத்தை பார்த்ததுக்கு பிறகு கூட கொஞ்சம் கொட்டில் முறையில் மாறினாங்கன்னா நல்லது. இது என்னுடைய அட்வைஸ் சார். கண்டிப்பாக சார். ஒரு 2500 சதுரடியில் நம்ம 200 ஆடுகளை வளர்க்குறோம் அப்படின்னா அதே தரையில் வளர்க்கும் போது இன்னும் ஒரு 2000 சதுரடிக்கு நம்ம மாற்றாக நம்ம வைக்கணும். இதில் ஒரு 12 மணி நேரம் நிற்கும், நைட்டில் அப்படி பார்க்கும்போது இதனுடைய செலவை எடுத்து நம்ம பரனில் போடும்போது நமக்கு ஒன்றா தான் வரப்போகுது. இடமும் கம்மியாயிடுது, நமக்கு ஆடுகளும் வந்து சுகாதாரமாக வளர்க்குறோம். அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும் இருக்கும் சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார். நன்றி சார்.